ஹாய் மக்களே, வெல்கம் டு ரியல் எஸ்டேட். சென்னையில் சூப்பரான ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு தாங்க இது. இந்த ரோடு நேராக போனீங்கன்னா உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல் வந்துடுங்க. இதுதான் சைட்டு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சூப்பராக ஒரு அரை கிரவுண்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் எல்லாம் சூப்பராகவே எம்எஸில் கோல்டு பிளேட்டட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் தான் பார்க்குறீங்க. கீழே காமன் டாய்லெட்டு, இங்கேயே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருவாங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் இருக்குது செட்பேக்கு. ஸோ எந்த இடத்துலையும் உங்களுக்கு டச்சு கிடையாதுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான். நல்ல பெரிய காரு நிறுத்தலாம், இனோவா டைப் காரு நிறுத்தலாங்க, அந்தளவுக்கு இருக்குது. இது வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இருக்குது. இருந்தாலும் வீடியோ போடுறேன். எதனாலனா என்னோடய கஸ்டமருக்காக தாங்க. கஸ்டமர் நிறைய பேர் ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி போடுறீங்க, ஆனால் அந்த வீடு அவைலபிளான்னு கேட்டால் முடிஞ்சிச்சு, இப்போ தான் முடிஞ்சிச்சுன்றீங்க. அதனால் எனக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்கன்னு சொன்னாங்க. இது மெயின் டோரு டீக்கு தாங்க. ஸோ நம்ம வந்து எப்போவுமே கஸ்டமர் தான் நம்மளுக்கு முக்கியன்றதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறேன். இங்கே டிவி யூனிட்லாம் வரும். மேலே வந்து ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் பார்த்துட்டு ஹால் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு புது ஸ்டைல் மாதிரி இங்கே லைட் வச்சு இங்கே வந்து நீங்கள் எதனா வந்து ஒரு ஷோ பீஸ் மாதிரி வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான். மெயின் டோர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு பக்கா வாஸ்து பிரகாரம் வந்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10ன்ற சைஸில் கிச்சனோட சைஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். ஒரு ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபால் சீலிங்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. ஸோ இப்படி வந்தீங்கன்னா இதில் வந்து இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இது மாதிரி ஒரு ஸ்பேஷியஸான வீடு இப்போதைக்கு இந்த இடத்துல இல்லை. ஏற்கனவே இருந்ததெல்லாம் முடிச்சிருச்சிங்க. இது ஒரு காமன் இது வந்து அட்டாச் டாய்லெட்டில் ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் கிளாஸட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சைஸில் இங்கே இருந்ததெல்லாம் அவைலபிளாக முடிஞ்சிச்சிங்க. இப்போ தான் வந்திருக்கு. ஸோ அதனால் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொந்தங்கள் வீடு முடிஞ்சிருச்சின்னு சொன்னவங்களாம் கொஞ்சம் தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்துட்டு, சப்போஸ் இது வேணும்னாலும் இங்கே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், செக் பண்ணிவிட்டு நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் கால் பண்ணுங்கள். ஏன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இப்போது 2-3 வீடு அவைலபிள் வந்திருக்கு. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தவங்களாம் இருக்காங்க. அப்போது இல்லை, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னேன். ஆனால் இப்போ ரெடி டு ஆக்குபையில் இது வந்திருக்குங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரம் புக் ஆகிடும். உங்களுக்கே தெரியும், நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே வீடுங்க பார்த்திங்கன்னா ஒன்று கூட இப்போ அவைலபிள் கட்டி ரெடியாகி இல்லவே இல்லைங்க, எல்லாமே சோல்ட் அவுட்டு. ஸோ அந்தளவுக்கு நம்மளோட சைட்டில் போட்டால் உடனே விற்று போயிடுது. ஒரு ராசியான சேனல் தான் இது. நிறைய பில்டர்ஸும் கூப்பிட்டு நம்மளோட வீட்டையும் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதனாலனா சீக்கிரம் அது விற்கணுன்றதுக்காகங்க. ஸோ நம்மளோட சொந்தங்களுக்காக தான் இது போடுறேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இப்போது இது 80 lakhsங்க பட்ஜெட்டு. இப்போ ஆடி ஆஃபராக 2 lakhs இதில் டிஸ்கவுண்ட் தராங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான். A to Z சேனல், A to Z ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம சேனல் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு 2 lakhs டிஸ்கவுண்ட் பில்டர் தரப்பில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ 80 lakhs பட்ஜெட் இது. பாருங்கள், செட் பேக்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு உடனே கால் பண்ணிவிட்டு உடனே வாங்கிக்கோங்க. இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.